பாட்டர் ரீப் என்பது குயவர்களுக்கு மிக முக்கியமான கருவியாகும். முன்பெல்லாம் மரத்துண்டை பயன்படுத்தினர். இப்போது பாட்டர் ரீப் வடிவமைப்பு சிறப்பாக இருக்கிறது. பானைகள் செய்யும் போது குயவர்கள் பாட்டர் ரீப்பின் இரு பக்கங்களையும் பயன்படுத்தலாம். பானையை தூக்கி பிடிக்கவும், அதன் அளவையும் பருமனையும் அளவிடவும், குழம்பு எடுக்கவும் பயன்படுத்துகிறார்கள். இது டிரிமிங்கிற்கும் பயன்படுத்தப்படுகிறது, அதாவது பானையின் அடிப்பகுதியில் இருந்து ஒரு அடுக்கை அகற்றி மென்மையாக்க வேண்டும். பாட்டர் ரீப் கூர்மையானது மற்றும் பானையின் மேல் மற்றும் கீழ் பகுதியை வடிவமைக்க பயன்படுத்தலாம். பெல் பாக்ஸ் போன்ற மூடிய துண்டுகளை உருவாக்கும் போது இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், ஏனெனில் இது உள்ளே இருந்து காற்றை அகற்ற உதவுகிறது. குயவர்கள் பானைகள் மற்றும் பிற பொருட்கள் போன்ற சிறிய பொருட்களை வெட்டுவதற்கும் வடிவமைப்பதற்கும் பாட்டர் ரிப்பை பயன்படுத்துகின்றனர். இது ஒரு ஸ்பாஞ்ச். பானைக்குள் இருக்கும் தண்ணீரை வெளியே எடுக்க உதவுகிறது. இது பாட்டர் ரீப் எனப்படும் குயவர்கள் பயன்படுத்தும் கருவி போன்றது. பானைகளை மிருதுவாகவும் நேர்த்தியாகவும் செய்ய இது மிகவும் உதவியாக இருக்கும். நாம் பானைகளை உருவாக்கும் போது சுழலும் சக்கரத்தில் இருந்து துண்டிக்க இந்த கம்பிகளை பயன்படுத்துகிறோம். இது பானையின் அடிப்பகுதியை அழகாகவும் கூர்மையாகவும் ஆக்குகிறது. கம்பிகள் உலோகத்தால் செய்யப்பட்டவை.